thought and then replied, it is believing what you know is not true. அந்த பையன் யோசிச்சு சொன்னா, நீங்க எதை உண்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் விசுவாசம் என்று. You know, this might be what the world is thinking about the faith that you have in the Lord Christ, Jesus Christ, you know. இதுதான் இந்த உலகம் நம்மை குறித்து நினைக்கலாம். நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை குறித்து இந்த உலகம் நினைக்கலாம். They might be thinking this is what it is of what is your Christian life. When you say I believe, I have faith, the world might be thinking that, you know, you are just having faith in something or believing something or just something, it is untrue, but you just want to accept it, you know, that's what. நாம் வந்து நான் ஓ இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன் என்று நாம் சொல்லும் பொழுது அவர்கள் நினைக்கலாம் இது எது உண்மை இல்லையோ அதை தான் நாம் வந்து விசுவாசிக்கிறோம் என்று அவர்கள் நினைக்கலாம். Or sometimes even some Christians might think this way. இல்லை சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள் கூட இந்த மாதிரியாக நினைக்கலாம். If you want to have some crazy thinkings, then you can say that you have faith. நீங்கள் எதையாச்சும் ஒரு பைத்தியக்காரத்தனமா நினைக்கணும் என்றால் உங்களுக்கு விசுவாசம் இருக்கு என்று நீங்கள் சொல்லலாம். You know, or you want to kid yourself of something that you are cannot believe, you just say that by faith I believe, you know. நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை உங்களால நம்ப முடியல என்றால் நீங்க சொல்லலாம் விசுவாசத்தினால நான் வந்து விசுவாசிக்கிறேன் என்று. Or faith might be something that you are brainwashed into believing something that is really untrue. இல்லை விசுவாசம் என்பது ஏதோ ஒன்று உண்மை இல்லாத ஒரு காரியத்தை நீங்களே உங்களுக்குள்ளாக அது உண்மை என்று சொல்லிக் கொள்கிறது. You know, sometimes we just put everything, we don't have any substance in what we are having faith on. We don't have the பொருள் இல்ல, அந்த substance is not there in our faith, and we just put all of our unbeliefs and all of the things which we think is untrue to happen on top of faith, you know. நாம வந்து ஒரு ஒரு நாம வந்து விசுவாசம் என்று சொல்லிக் கொள்வதற்கு அங்க ஒரு பொருள் கிடையாது. நாம் வந்து எல்லாம் எது உண்மை இல்லையோ அது மேல எல்லாத்தையும் விசுவாசம் என்று சொல்லுகிறோம். சொல்லுகிறோம் இல்ல சொல்லலாமா இருக்கும் இல்ல. ஓகே, இது இட் மைட் பி லைக் தட். சோ ஃபெய்த், யூ நோ, இஃப் யூ see what is faith according to Hebrews chapter 11:1, எபிரேயர் 11:1 விசுவாசம் என்றால் என்னவென்று we are going to go step by step. Now faith is the substance of things hoped for, the evidence of things not seen. எபிரேயர் 11:1 விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. Once more I'll read. Now faith is the substance of things hoped for, the evidence of things not seen. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. So you can see there are some quite different words in a different angle it is coming. So faith is the substance, one is substance of things hoped for. இங்கே வந்து விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், and then it says the evidence of things not seen, காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. So you can see all these words might point to one thing. இந்த வார்த்தை எல்லாம் ஒரு ஒரு குறிப்புக்கு செல்கிறது. Substance of things hoped for, நம்பப்படாதவைகளின் உறுதியும், an evidence of நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், an evidence of things not seen, காணப்படாதவைகளின் நிச்சயமும். So these are all invisible. இது எல்லாம் பார்க்க முடியாதது. It is something that is inside. ஏதோ ஒன்று உள்ளாக இருக்கிறது. It is something that is internal. அது நமக்கு உள்ளாக உள்ள ஒரு காரியம். Evidence of things not seen, காணப்படாதவைகளின் நிச்சயம். Substance of things hoped for, நம்பப்படுகிறவைகளின் உறுதி. So there is nothing that we can show out. நாம் வந்து வெளியே ஒன்றையும் நாம் காட்ட முடியாது. But you can see that all this has been put into us as faith. இது எல்லாம் தான் நமக்குள்ளாக விசுவாசம் என்று போடப்படுகிறது. So you can see here that in this Heroes of Faith, this chapter, Hebrew chapter 11, more than 20 times this one word has been mentioned, by faith, by faith, by faith, by faith. இந்த தலை இந்த விசுவாசத்தின் தலைவர்கள் என்று இந்த அதிகாரத்துல உள்ளதுல 20 தடவைக்கும் மேலாக விசுவாசத்தினால், விசுவாசத்தினால், விசுவாசத்தினால் என்று சொல்லப்படுகிறது. So when you say by faith, விசுவாசத்தினால் என்று சொல்லும் பொழுது, and they have put everything here, they have shown as what is being seen outside of their working of the faith. இங்கே அவர்கள் சொல்லும் பொழுது வெளிப்புறமாக அவர்கள் அந்த விசுவாசத்தை வேலை செய்கிறதின் மூலமாக காணப்படுகிறது. So you can see here, by faith Abel offered to God. இங்கே சொல்லப்படுகிறது விசுவாசத்தினாலே ஆபேல் பலி செலுத்தினான். But that one word that has all the substance inside is by faith. அது எல்லா ஒரு அது அதுக்குள்ளாக இருக்கிற அந்த பொருளுக்கு என்ன ஒரு வார்த்தை என்றால் விசுவாசத்தினாலே. So that whole substance is put into this one word, by faith, and in this by faith
Abel offered sacrifice to God. இந்த ஒரு ஒரு எல்லா இந்த காரியம் எல்லாம் ஒரு வார்த்தைக்குள்ளாக விசுவாசத்தினாலே என்று சொல்லப்படுகிறது. விசுவாசத்தினாலே ஆபேல் தேவனுக்கு பலி செலுத்தினான். And it says in verse 5, for example, by faith Enoch was taken away so that he did not see death. ஐந்தாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். So by faith Abraham went here. விசுவாசத்தினாலே அபிரகாம் சென்றார். So we all have, we can see what we can see with our eyes here is Abel offered, Abraham went, Enoch was taken away. That is what we can see with our clear eyes, or whoever has written it is writing of an evidence of what is being seen or done. இங்கே நாம் எதை பார்க்கிறோம் என்றால், இங்கு எழுதினவர்களும் அவர்கள் எதை பார்த்தார்களோ செய்த காரியங்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். விசுவாசத்தினாலே ஆபேல் பலி செலுத்தினான், ஏனோக்கு விசுவாசத்தினாலே நடக்கப்பட்டான், அபிரகாம் விசுவாசத்தினாலே சென்றான் என்று இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. But the whole matter is in this one word, by faith. ஆனால் எல்லா காரியமுமே இந்த ஒரு வார்த்தைக்குள்ளாக விசுவாசத்தினாலே. This the faith that was in them, internal, inside, that is cannot be seen outside, by faith. அந்த விசுவாசமானது அவர்களுக்குள்ளாக இருக்கிற விசுவாசம், அவர்களுக்கு உட்புறமாக இருக்கிற விசுவாசம், அது வெளியே பார்க்க முடியாத அந்த விசுவாசம். Is the substance of things hoped for, நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், evidence of things not seen, காணப்படாதவைகளின் நிச்சயமும். And that by faith is what activated these people, that is what motivated these people to now offer, walk, do things. இந்த விசுவாசம் தான் அவர்களை, இந்த ஜனங்களை எல்லாம் அவர்களை ஊக்குவித்தது, அவர்களுக்கு பலி செலுத்துவதற்கு, நடப்பதற்கு, செல்வதற்கு, எல்லாவற்றுக்கும் ஊக்குவித்தது. Now one question, ஒரு கேள்வி, how did they walk by faith? எப்படி அவர்கள் விசுவாசத்தினாலே நடந்தார்கள்? Now if you see how did they walk by faith, the answer for that question is given in this whole chapter. அவர்கள் எப்படி விசுவாசத்தினாலே நடந்தார்கள் என்பதற்கு பதில் இந்த முழு அதிகாரத்திலேயும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. The first verse is given, what is faith? Faith is the substance of things hoped for and the evidence of things not seen. முதல் வசனத்திலேயே அது சொல்லப்படுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும் என்று சொல்லப்படுகிறது. But after that the whole chapter is saying about how did they walk by that faith. அந்த அதற்கு பிறகாக அந்த முழு அதிகாரமும் எப்படி அவர்கள் அந்த விசுவாசத்தினாலே நடந்தார்கள். Now we are going to see it by faith. For example, verse 3, the by faith they understood, we understood, or they understood that the world was framed by the word of God. அவர்கள் மூன்றாவது வசனத்துல விசுவாசத்தினாலே அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இந்த உலகம் வார்த்தையினாலே தோன்றப்பட்டது என்று. By faith Abel offered excellent sacrifice, verse 4. நாலாவது வசனத்துல விசுவாசத்தினாலே ஆபேல் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். Verse 5, Enoch, by faith Enoch walked with God and did not see death. ஐந்தாவது வசனத்துல விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். In verse 7, Noah prepared an ark and saved his household by faith. ஏழாவது வசனத்துல நோவா ஒரு பேணியை உண்டாக்கி அவருடைய குடும்பத்தாரை காத்து கொண்டார். And verse 8, by faith Abraham was called to go to a place of inheritance. எட்டாவது வசனத்துல விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு அழைக்கப்பட்டான். Verse 11, Sarah bore a child past her age. பதினோராவது வசனத்துல சாரால் விசுவாசத்தினாலே அவர் வயது கடந்தும் அவள் பிள்ளை பெற்றாள். Verse 17, by faith Abraham offered Isaac but stopped by God. பதினேழாவது வசனத்துல விசுவாசத்தினாலே அபிரகாம் ஈசாக்கை பலி கொடுத்தான், ஆனால் தேவனால் அது நிப்பாட்டப்பட்டது. By faith in verse 20, by faith Isaac blessed Jacob and Esau. Then you can see Jacob blessed each of the sons of Joseph. 20வது வசனத்துல விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். அதற்கு பிறகு யாக்கோபு விசுவாசத்தினாலே அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தான். And in verse 29, if you see, by faith Moses crossed the Red Sea. 29வது வசனத்திலே நாம் பார்க்கலாம், விசுவாசத்தினாலே மோசே சிவந்த சமுத்திரத்தை கடந்து சென்றான். In verse 30, you can see, by faith the Jericho wall of Jericho fell. 30வது வசனத்துல விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணம் மதில்கள் விழுந்தது. And in verse 31, by faith Rahab the harlot received the spies with peace. 31வது வசனத்துல விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி சமாதானத்தை பெற்றுக்கொண்டாள்.
And then you can see that there's a list of judges being given. Gideon, Barak, Samson, Jephthah, and then also after that some prophets, and David, Samuel and the prophets. In verse 32, what they all did was, இங்க 32வது வசனத்துல எல்லா அந்த நியாயாதிபதிகள் எல்லாம் கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களும் அதற்கு பிறகாக தீர்க்கதரிசிகளும் அவர்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள் என்றால், so a list of things is given in verse 33 and 34. சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது 33 34. They subdued kingdoms, stopped the mouths of lions. அவர்கள் ராஜ்யத்தை ஜெயித்தார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். Quenched the violence of fire. அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். Escaped the sword. பட்டயத்துக்கு தப்பினார்கள். Become valiant in battle. பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். And in verse 35, I'm only going to read the first half. 35வது வசனத்தில் முதல் பாதி மட்டும். Women received their dead raised to life again. ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். Amen. Amen. By faith you can see how everyone received great things that they were able to see and they were able to walk further more in faith. இங்கே பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே அவர்கள் எல்லோரும் பெரிய பெரிய காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதை பார்க்க முடிந்தது, அதன் மூலமாக அவர்கள் நடக்க முடிந்தது. This was only the first part of faith. இது விசுவாசத்தின் முதல் பகுதி தான். When we sometimes read a book, நாம் சில நேரங்களில் ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது, because of our laziness or whatever it is, we read first page to 15th page, you know, in a 100 page book. நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ என்னவோ, நாம் அந்த புத்தகத்துல வந்து முதல் பக்கத்துல இருந்து ஒரு 15வது பக்கம் வரைக்கும் படிப்போம். ஒரு 100 பக்கம் இருக்கிற ஒரு புத்தகத்தில் then something else will come up, so we forgot what was there from the first and the 15th page. Again we'll go from first, might be struggle and read till 20th. நம்ம வந்து நடுவில் ஏதோ ஒன்று வந்து விடும், அதுக்கப்புறம் நம்ம முதலாவது என்ன படித்தோன்னே நம்ம மறந்து விடுவோம், திருப்பியாக மீண்டுமாக அந்த முதல் பக்கத்துலேருந்து படிக்க ஆரம்பிப்போம். Then we do that again and again. So mostly probably we would have read only from 1 to 20, only 10 times. After that we don't know whatever happened, you know. மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நாம் அந்த முதல் பக்கத்திலிருந்து 20வது பக்கம் வரைக்கும் தான் முடிந்த வரைக்கும் நாம் படித்திருப்போம். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்றே நமக்கு தெரியாது. Sometimes in this Hebrew chapter 11 also that can happen. சில நேரங்களில் எபிரேயர் 11வது அதிகாரத்தில் அப்படி அந்த மாதிரியா நடக்கலாம். இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு கிராஸ் ஆஃப்டர் அப்ரஹாம் பிகாஸ் வி ஆர் சோ மச் சாட்டிஸ்ஃபைட் இன் அப்ரஹாம். எவ்ரிதிங் ஆஃப் காட்ஸ் இஸ் தேர் த்ரூ ஃபெய்த். சோ ஐ ஹவ் ரிசீவ்ட் எவ்ரிதிங், ஐ கேன் சீ எவ்ரிதிங் அண்ட் வி வோன்ட் கிராஸ் அப்ரஹாம். ஆர் மைட் பி வி கேன் கம் அப் டு வேர்ஸ் 35 ஃபர்ஸ்ட் ஹாஃப். நம்ம வந்து ஒரு அப்ரஹாமுக்கு மேல அதுக்கு மேல கடந்தே போக முடியாது. ஓ அப்ரஹாமின் மூலமாக, ஓ அவருடைய விசுவாசத்தினால் அவர் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டார், அப்ரஹாமின் மூலமா நான் பெற்றுக்கொண்டோம் என்றெல்லாம் சொல்லுவோம். இல்லாட்டி நம்ம ஒரு 35வது வசனம் வரைக்கும் வருகிறவர்களாக இருக்கலாம். But there was something more from verse 35 onwards. ஆனால் அதற்கு மேலாக பல காரியங்கள் இருக்கிறது 35வது வசனத்திற்கு மேலாக. Verse 35. The first half was by faith women received their dead raised to life again. முதல் பாதி ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். But you can see others were tortured, not accepting deliverance that they might obtain a better resurrection. வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும் படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள். Verse 36. Trials of mocking and scourging of chains and imprisonment. வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுக்களையும் காவலையும் அனுபவித்தார்கள். Verse 37. They were stoned, they were sawn in two, they were tempted, they were slain with the sword. Verse 37. 37ல கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். They wandered about in sheepskin and goatskin, being destitute, afflicted, tormented. செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். They wandered in deserts and mountains, in dens and caves of the earth. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். So from verse 35 onwards till the very end you can see by faith what all they passed through, went through, and they went with confidence, with joy. இங்கு நாம் பார்க்கிறோம், 35வது வசனத்திற்கு மேலாக என்னவெல்லாம் விசுவாசத்தினால என்னவெல்லாம் அவர்கள் கடந்து சென்றார்கள், என்னவெல்லாம் அனுபவித்தார்கள் என்று. ஆனால் அவை எல்லாவற்றையும் அவர்கள் நல்ல உறுதியோடு சந்தோஷத்தோடு அனுபவித்தார்கள். So we saw a big list of faith, of heroes of faith. நாம் பார்த்தோம், இந்த வரிசையாக நிறைய பட்டியலை பார்த்தோம் விசுவாசத்தின் தலைவர்களை குறித்து. But you can see the second half from verse 35 onwards we can read the list of heroes of faith now will include Paul, Peter, James. In history you can see Saint Augustine, Saint Clement, you can see lots of people, John Knox,
ஜான் வெஸ்லி, மார்டின் லூத்தர். இந்த அடுத்தது 35வது வசனத்திலிருந்து பார்த்தோம் என்றால், அதுல வந்து இவர்கள் எல்லோரும், இந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம், பால், பீட்டர், ஜான், அவர்கள் எல்லாம் கொடுக்கப்படுகிறார்கள். அதோடு கூட செயின்ட் அகஸ்டின், மார்டின் லூத்தர், ஜான் நாக்ஸ், ஜான் வெஸ்லி, அவர்களும் அதில் வருகிறார்கள் அந்த பட்டியலில். And then I would also like to add Pastor Barry Paul's name to that as well. அதோடு கூட நான் பாஸ்டர் பெரிபாலுடைய பெயரையும் அதில் நான் சேர்க்க விரும்புகிறேன். As a hero of faith. அவர் விசுவாசத்தின் தலைவர். You can see that whoever walked by faith was not just a rosy thing that we read till the first 35 and just say that by faith they saw what they received by faith, but then you can see by faith they were passing through various situations that came from verse 35 onwards to the very end to 38. இங்கே நாம் பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே என்றால் முதல் பகுதியில் நாம் பார்க்கிற 1-35 வரைக்கும் பார்க்கறது போல அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் நல்லபடியாக கிடைச்சிச்சு, எல்லாம் நல்லா நடந்துச்சு அந்த மாதிரியாக இல்லை. ஆனால் 35 மேலாக நாம் பார்க்கிறபடியும் விசுவாசத்தினால இந்த மாதிரியான கஷ்டங்களையும் அனுபவித்தவர்களும் இருக்கிறார்கள். So that was their walk by faith. அதுதான் அவர்களுடைய விசுவாசத்தினாலே நடக்கிறது. They walked by faith, they saw things that was happening here in earth, there was miracles happening, healing, everything they saw, they experienced, but also faith involves all these things as well. அவர்கள் விசுவாசத்தினாலே நடந்தார்கள், அவர்கள் பார்த்தார்கள், அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது இந்த பூமியில, எல்லா காரியங்களும் நடக்கிறதையும் அவர்கள் பார்த்தார்கள். அதோடு கூட அதற்கு மேலாக இந்த மாதிரியான காரியங்களும் அங்கே நடக்கிறது. 35 மேலாக நாம் படித்தோம். Now what was the verdict of God about these people who walked by faith? இந்த விசுவாசத்தினாலே நடந்தவர்களை குறித்து தேவனுடைய வார்த்தை என்ன? What was the final word or the verdict or the comment that God gave about these people who walked by faith? இந்த விசுவாசத்தினாலே நடந்த இந்த தலைவர்களை குறித்து தேவனுடைய இறுதி வாக்கியம், அவருடைய வார்த்தை என்ன இந்த ஜனங்களுக்கு? He says one in verse 38. 38 அவர் சொல்லுகிறார், of whom the world was not worthy. உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. Of whom the world was not worthy. உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. Do you think that the world thinks that we are worthy? நீங்கள் நினைக்கிறீர்களா இந்த உலகம் நம்மை வந்து பாத்திரமானவர்கள் என்று நினைக்கிறது என்று? But God's verdict here is after saying everything, he covered the good and the bad, the positive and sort of negative, he called the receiving and the receiving of good things and receiving of beatings, receiving of whatever from plus to minus everything, and then he says of whom the world was not worthy. இங்கே தேவன் எல்லா காரியங்களையும், நல்ல காரியங்களையும் கெட்ட காரியங்களையும், அவர்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்கிறதையும் தீமைகளை அனுபவிக்கிறதையும் எல்லாவற்றையும் அவர் சொல்லிவிட்டு அவர் கடைசியாக சொல்கிறார், உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை என்று. He didn't stop there. அவர் அதோடு அங்கே நிப்பாட்டவில்லை. In verse 39 he is saying, 39 அவர் சொல்லுகிறார், all of these, இவர்கள் எல்லோரும், having obtained a good testimony through faith, விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், so did not receive the promise, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். Now here another verdict that the Lord is giving is, இங்கே இன்னொரு வாக்கியம் தேவன் சொல்கிறது, for their walk by faith is, அவர்களுடைய விசுவாசத்தினால் அவர்கள் நடந்ததை குறித்து. The first verdict was of whom the world is not worthy. முதலாவது வாக்கியம், உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. And the second one he says, having all of these, having obtained a good testimony through faith. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றார்கள். From where did they receive a good testimony? எங்கிருந்து அவர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்? They were not worthy of this world. அவர்கள் இந்த உலகத்துக்கு பாத்திரமானவர்கள் அல்ல. From where did they receive a good testimony? ஆனால் எங்கே அவர்கள் நற்சாட்சியை பெற்றார்கள்? You know from where they received a good testimony. உங்களுக்கு தெரியும் எங்கே இருந்து அவர்கள் நற்சாட்சியை பெற்றார்கள் என்று. You can then again say the same in Hebrew chapter 11, the very verse 2. அதே எபிரேயர் 11:2 வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். First verse we saw, now faith is the substance of things hoped for, the evidence of things not seen. முதலாவது வசனம் நாம் பார்த்தோம், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. But the very second verse is, இரண்டாவது வசனம், for by it the elders obtained a good testimony. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். So God's verdict about all these heroes of faith who walked by faith, who lived by faith, his testimony is
all of them received a good testimony because of their faith. இங்கே தேவன் இந்த விசுவாசத்தின் தலைவர்கள் அவர்களுடைய விசுவாசத்தினாலே நடந்த அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவன் கொடுக்கிற வாக்கியம் என்னவென்றால், வார்த்தை என்னவென்றால், அவர்கள் எல்லோரும் நற்சாட்சி பெற்றார்கள் அவர்களுடைய விசுவாசத்தினாலே. That was a verdict of God. அதுதான் தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு. How did all die? எப்படி எல்லாம் நடந்தது? We read all these things. We read here. How did all of them die? When they died, what was there? How did they die? இது நாம் இதை எல்லாவற்றையும் நாம் இங்கே படித்தோம். இது எல்லாம் நடந்ததை குறித்து நாம் பார்த்தோம். எப்படி அவர்கள் மரித்தார்கள்? வர்ஸ் ஹீப்ரூ சாப்டர் 11 வர்ஸ் இஃப் யூ ரீட் வர்ஸ் 13 இஃப் யூ ரீட் வர்ஸ் 13 அண்ட் 14 நீங்கள் எபிரேயர் 11 13 14 ஐ படிக்கலாம். தீஸ் ஆல் டைட் இன் ஃபெய்த் நாட் ஹேவிங் ரிசீவ் த ப்ராமிசஸ் பட் ஹேவிங் சீன் தெம் ஃபார் ஆஃப் were assured of them, embraced them, and confessed that they were strangers and pilgrims on the earth. இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். And then again in the verse 11 and 39, Hebrew chapter 11, verse 39, the same thing has been said. And all of this, having obtained a good testimony through faith, did not receive the promise. அதேதான் அதே 11வது அதிகாரம் 39வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். These all died. இவர்கள் எல்லோரும் மரித்தார்கள். Seeing the promise from far off, அந்த அவர்களுடைய வாக்குத்தத்தை தூரத்திலிருந்து பார்த்தார்கள். They received the promise into their heart by faith. அவர்கள் விசுவாசத்தினாலே அந்த வாக்குத்தத்தை அவர்களுடைய இருதயங்களில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். They walked by the strength of the promise. அந்த வாக்குத்தத்தின் பலத்தினாலே அவர்கள் நடந்தார்கள். They literally squeezed every last bit of juice out of the promise that God gave. அவர்கள் அந்த கடைசி இறுதி நேரம் வரைக்கும் எல்லாவற்றையும் அந்த தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்திற்குள்ளாக அவர்கள் அடைத்தார்கள். But not having received the promise. ஆனால் அந்த வாக்குத்தத்தை அவர்கள் அடையாமல் போனார்கள். Even though they didn't receive the promise, அவர்கள் அந்த வாக்குத்தத்தை அடையாமல் போனாலும், what here in verse 13 he says is, 13ல என்ன சொல்லப்படுகிறது என்றால், these all died in faith, not having received the promise, but having seen them far off, were assured of them, embraced them, and confessed that they were strangers and pilgrims on the earth. 13வது வசனத்துல சொல்லியிருக்கிறது, இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தமானப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். Even though they didn't receive the promise, அவர்கள் அந்த வாக்குத்தத்தை அடையாமல் போனாலும், they were able to find peace and joy in the purposes of God because they embraced the promise. அவர்கள் தேவனுடைய அந்த திட்டத்தில் அவர்கள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்க முடிந்தது. ஏனால் அந்த வாக்குத்தத்தை அவர்கள் அணைத்துக் கொண்டார்கள். They were able to see the joy and the peace and the satisfaction in being in the kingdom of God because they were assured of the promise. ஏ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு திருப்தியோடு இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த வாக்குத்தத்தை குறித்து உறுதியாக இருந்தார்கள். That is how they all died. அப்படிதான் அவர்கள் மரித்தார்கள். That is how all our heroes of faith died. அப்படிதான் நம்மளுடைய விசுவாசத்தின் தலைவர்கள் எல்லாரும் மரித்தார்கள். Now what am I coming to? நான் எதற்கு வருகிறேன்? To be frank, I don't know. I'll come later, okay? தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் தெரியவில்லை, நான் பின்பு வருகிறேன். I'll ask a question. நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். Would they not have desired to have received the promise? அவர்களுக்கு அந்த வாக்குத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு வாஞ்சை இருந்திருக்காதா? No, I know they received the promise from God by faith, but they would they not have received to actually walk in that land of promise? எனக்கு தெரியும், அவர்கள் தேவனிடத்திலிருந்து அந்த வாக்குத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அந்த வாக்குத்தத்தை பண்ணப்பட்ட தேசத்தில் அவர்கள் நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு வாஞ்சை இருந்திருக்காதா? I am sure that yes, they would have. நான் சொல்கிறேன், நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வாஞ்சை இருந்திருக்கும். Well, they did not see the promise physically in their eyes, might be whichever land or whatever it is, they did not see the promise. அவர்கள் அவளுடைய கண்களினால அவர்கள் எந்த அது தேசமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அவர்கள் அதை பார்க்காமல் இருந்திருக்கலாம். But they might have seen a part of it being fulfilled. ஆனால் அதில் ஒரு பகுதியானது நிறைவேறப்பட்டது என்பதை அவர்கள் பார்த்தார்கள். Like you take in the case of Abraham.
இப்ப நீங்கள் ஆபிரகாமை எடுத்துக்கொள்வோம். God gave a promise to Abraham. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். That you will be like the sands in the sea and the stars on the sky and you know you will be blessed, all the nations will be blessed and he is called the father of faith and everything. அவருக்கு வந்து கடலின் மணல்களை போலவும் வானத்தின் நட்சத்திரங்களை போலவும் அவர்களுக்கு வந்து சந்ததிகள் இருக்கும் என்றும் அவரது பிதாவின் தேசத்தின் தந்தை என்றும் எல்லாம் அவருக்கு தேவன் அவருக்கு கொடுத்தார். He saw by part of what God did, he made his wife Sarah pregnant even after past his age. His son was going to be, God asked his very one son Isaac to be offered as a sacrifice, but God himself stopped, spoke to him. He was, from that time onwards, there's a promise, another coming, a covenant being made, everything happened. So they saw the promise by part, and in one case they also entered this, Abraham went and entered the Canaan land which he was actually going to receive as an inheritance, but he entered there and passed away. அவருக்கு அந்த சாரால் வயது முதிர்ந்த காலத்திலும் தேவன் அவருக்கு வந்து அந்த பிள்ளையை அவருக்கு கொடுத்தார். அதற்கு பிறகாக இவன் அந்த பிள்ளையை அவர் தியாகம் செய்ய போகும் பொழுது கூட தேவன் அதை நிப்பாட்டினார். அதற்கு பிறகாக இன்னும் உடன்படிக்கையை எல்லாம் உண்டாக்கினார். இந்த மாதிரியாக தேவனுடைய வாக்கு தத்தங்களை எல்லாம் ஒரு பகுதியாக பங்கு பங்காக அபிரகாம் பார்த்தார். He saw பங்கு பங்காக பார்க்கல, ஒரு பகுதியை பார்த்தார். ஒரு பகுதியை பார்த்தார். He saw the faith, Abraham saw by faith a part of his promises being fulfilled. அபிரகாம் அவர் விசுவாசத்தினால அவருடைய வாக்குத்தத்தங்களில் ஒரு பகுதியானது நிறைவேறப்பட்டது என்பதை பார்த்தார். But you can see that in the end God's verdict or how they died was they died without receiving their promise. ஆனால் இங்கே கடைசியாக தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லப்படுகின்றன, அவர்கள் வாக்குத்தத்தம் எனப்பட்டதை அடையாமல் மரித்தார்கள் என்று. Faith is the substance of things hoped for. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், evidence of things not seen. காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. The substance of their faith, the assurance, the evidence of what they have not seen is what they walked in. அவர்களுடைய விசுவாசத்தின் அந்த பொருளானது அதுவே அவர்கள் அந்த அவர்கள் காணாததின் அடையாளமாக அதில் அவர்கள் நடந்தார்கள். In verse 13 they embraced the promise, they were assured of the promise. 13வது வசனத்துல சொல்லப்படுகிறது அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தை அவர்கள் அணைத்துக் கொண்டார்கள், நம்பி அணைத்துக் கொண்டார்கள், அதில் உறுதியாக இருந்தார்கள். Because they did not see the complete promise being fulfilled, அவர்கள் அந்த முழு வாக்குத்தத்தமும் அது நிறைவேறப்பட்டதை அவர்கள் பார்க்காமல் இருந்தார்கள். But they were able to embrace the whole promise for themselves. They were assured that the whole promise is given to me and for the generations. ஆனால் அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தை முழு வாக்குத்தத்தையும் அவர்கள் நம்பி அவர்களால் அணைத்துக் கொள்ள முடிந்தது. இது இந்த வாக்குத்தத்தம் எல்லாம் என்னுடைய சந்ததிகளுக்கு கொடுக்கப்பட்டது என்று அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். Even though they didn't receive the promise as in physically, உடல் ரீதியாக அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும், or even if sometimes they were not able to see the promise with their own eyes of what the fulfillment of the promise, இல்லை அவர்களுடைய சொந்த கண்களினால அந்த வாக்குத்தத்தங்களை அவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும், இல்லை அது நிறைவேறுகிறதை அவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும், they were able to, one change happened in them and they were able to align themselves and think in one way. ஆனால் அவர்களுக்குள்ளாக ஒரு மாற்றம் உண்டானது. அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தோடு அவர்களை நேராக வைத்துக் கொண்டு அது ஒரே வழி. What was the thing? What the thing was? And they confessed that they were strangers and pilgrims on the earth. அவ என்னவென்றால் அது பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு. If we have faith in us, is it making us confess that we are just passerby and pilgrims on this earth? நமக்கு விசுவாசம் இருந்தது என்றால் நம்மால இந்த பூமியில நாம் வந்து அந்நியரும் பரதேசிகளுமாக கடந்து செல்கிறவர்கள் தான் என்று நம்மால் அதை உறுதியாக சொல்ல முடியுமா? Are you and me able to really assure and think in ourselves and accept that the promise has been given to me? I have seen the fulfillment of the promise in part. I am embracing the promise in full. But out of all this, I know that I am just a stranger, a passerby in this earth.
எனக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குத்தத்தங்களின் ஒரு பகுதியை நான் பார்த்தேன். ஆனாலும் மற்ற பகுதி வாக்குத்தத்தை முழுமையாக நான் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் நான் அந்த வாக்குத்தத்தை நம்பி அணைத்துக் கொள்கிறேன். ஆனால் இவையெல்லாம் இருக்கும் பொழுதும் இந்த பூமியில் நான் பரதேசிகளும் அந்நியருமாய் இருக்கிறேன் என்று முழுமையாக அறிக்கையிட முடியுமா? Their situation was they saw the promise fulfilled by part and there was lots like stars of the sky, sands of the sea. It was a great promise. He has not even seen a batch of it. Nothing happened. Now, the writer of Hebrew is saying one thing. அவர் இந்த வாக்குத்தத்தங்கள் மிகவும் பெரிய வாக்குத்தத்தங்களாக இருந்தது. ஓ, வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடலின் மணல்களைப் போலவும் அவர் ஒரு பகுதியை அவர் பார்த்தார். அவர் மற்றவைகளை அவர் பார்க்கவில்லை. ஆனால் இந்த எபிரேயரை எழுதினவர் சொல்லுகிறார், How they saw things was, they saw the right way of how God wanted them to see their life in this earth. அவர்கள் எப்படி அவர்கள் அந்த காரியங்களை பார்த்தார்கள் என்றால், தேவன் இந்த பூமியில் அவர்களை எப்படி இந்த பூமியில் அவர்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதே மாதிரி அவர்கள் பார்த்தார்கள். They confessed that they were strangers and pilgrims on the earth. பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டார்கள். In verse 14 he says, for those who say such things declare plainly that they seek a homeland. 14th வசனத்துல சொல்லப்படுகிறது, இப்படி அறிக்கை எடுக்கிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். So all these heroes in faith is now declaring plainly that what I am looking for is not something here, not just the fulfillment of some promises here, but my homeland is up there. My heavenly country. I am seeking for a homeland. இந்த விசுவாசத்தின் தலைவர்கள் எல்லாம் எனக்கு இந்த நான் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நான் இங்கே பெற்றுக்கொள்கிறது எல்லாம் இந்த பூமியில் இதோடு மட்டும் அல்ல, ஆனால் எனக்கு பரலோகத்தில் எனக்கு சுய தேசம் இருக்கிறது, அதை நோக்கி நான் பார்க்கிறேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். And in verse 15, 15, they stayed alive in faith in their promise, in their walk in God. அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தில் அவர்கள் இருந்தார்கள் தேவனோடு நடந்து. Because in verse 15 he says, and truly if they had called to mind that country from which they had come out, they would have had opportunity to return. 15ல சொல்லப்படுகிறது, தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. So all these heroes of faith left a country and came out. Left a land and came out as per God's calling. இந்த விசுவாசத்தின் தலைவர்கள் எல்லாரும் தேவனுடைய அழைப்பின்படி அவர்களுடைய தேசத்தை விட்டு அவர்கள் வந்தார்கள். Day to day they are walking in their life. They can see some fulfillment, a part fulfillment of God's promises in their life. ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஒரு பகுதி நிறைவேறுகிறதை அவர்கள் பார்த்தார்கள். But they are embracing and they are being assured of the whole promise of God in their life that is given to them. ஆனால் தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தை முழுமையாக அவர்கள் நம்பி அணைத்துக் கொண்டார்கள். But that faith made them not look back to the land from where they came because of the unfulfilled promise, but now made them confess and look forward for a homeland, a land where they belong to. ஆனால் அந்த விசுவாசம் அவர்கள் விட்டு வந்த அந்த தேசத்தை குறித்து அவர்கள் அந்த நிறைவேறப்படாத அந்த வாக்குத்தத்தையோ விட்டு வந்த அந்த தேசத்தையோ அவர்கள் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அவர்களுடைய சுய தேசமான பரலோகத்தில் இருக்கிற அந்த தேசத்தை குறித்து அவர்கள் நோக்கி பார்த்தார்கள். In verse 15 here the writer is clearly saying that if you wanted to look back to the land from where you came, God would have given you an opportunity to turn and return to the land. 15th vasanathila migavum telivaga anda ebreyer ezhuthalar ezhuthi irukkar, neengal vittu vanda desathai ninaithirgalanal adarku thirumbi povadargalukku avargalukku samayam kadaithirukum. You know, they would have had opportunity to return, but they didn't look back because now they know that they have promises that they have embraced and they look forward to the land that they were going to. That is what faith can do or act in our life. அவர்கள் திரும்பி பார்த்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்கும் அதுக்கு திரும்பி போவதற்கு. ஆனால் அவர்கள் அதை பார்க்காமல் அவர்கள் தேவன் அவர்களுக்காக வைத்திருக்கிற பரலோகத்தில் வைத்திருக்கிற அந்த சுய தேசத்தை குறித்து அவர்கள் முன்னோக்கி நடந்தார்கள். இதுதான் அந்த விசுவாசம் செய்கிறது. By faith
by faith through the promises of God விசுவாசத்தினாலே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் they declared plainly that I seek a heavenly country I seek a homeland அவர்கள் மிகவும் தெளிவாக அவர்கள் அறிக்கையிட்டார்கள் நான் சுய தேசத்தை நான் நோக்கி போகிறேன் என்று in verse 16 he says but now they desire a better that is a heavenly country ஆதிலும் மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள் by faith through the promise they desired a better country a heavenly country விசுவாசத்தின் மூலமாக வாக்குத்தத்தின் மூலமாக அவர்கள் மேன்மையான தேசத்தை அவர்கள் வாஞ்சித்தார்கள் we all came to this country desiring a better country only நாம் எல்லாரும் இந்த தேசத்துக்கு வந்து நாம் வந்து நல்ல மேன்மையான myself you know I was the first among you all I think mostly இந்த தேசத்துக்கு வந்து நாம் மேன்மையான தேசம் என்று நாம் நினைக்கிறோம் it's a better country but here even though we come to a better country just like how we pass on they were all seeking this heavenly country the better country you know the best or whatever you know avargal ellorum inda meenmayana parama desathai avargal paralogathil irukkira and meenmayana parama desathai avargal paarkirargal what was god's reaction to that adu devan adarku enna badhil kodukkirar what was his thought or sight or reaction to that very seeking of that heavenly country அவர்கள் அந்த மேன்மையான பரம தேசத்தை நோக்கி பார்ப்பதை அதை தேடுவதை குறித்து தேவனுடைய செயல் என்ன verse 16 therefore god is not ashamed to be called their god for he has prepared a city for them 16வது வசனத்துல ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே did you see god's verdict இங்க பாக்குறீங்களா தேவனுடைய வார்த்தையே god was not ashamed to call himself as their god the heroes of faith their god because god is the one who has prepared this place for them you know devan inda viswasathin thalaivargalana ivargaludaiya devan endra aligapaduvadharku avar verkkapadave illai enenil avar dhan anda desangalai avar aayatham pannugirar now we all looked into faith naam ellorum viswasathai kurithu paathom we looked what happened by faith naam paathom viswasathinal enna nadandathu endru now we are going to come into our faith ippozhudhu naam nammaludaiya viswasathirku varapogirom the first part of our faith நம்மளுடைய விசுவாசத்தின் முதல் பகுதியானது by faith we can move mountains very true விசுவாசத்தினால் நாம் மலையை கூட நகர்க்க முடியும் அது உண்மைதான் we can see the mountains moving அந்த மலைகள் பெயர்ந்து போகிறதை நாம் பார்க்க முடியும் by faith we can receive god's healing விசுவாசத்தினால் நமக்கு சுகம் கிடைக்கும் தேவனிடத்திலிருந்து by faith we can receive god's miracles his supernatural enablement and actions in the very place where we can see தேவனுடைய நம் விசுவாசத்தினால தேவன் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறவர் நான் பார்க்க முடிகிற அற்புதங்கள் அதிசயங்கள் by faith we can receive divine strength விசுவாசத்தினால நாம் தெய்வீக பலத்தை பெற்றுக் கொள்கிறோம் by faith we can see many of the promises of god being fulfilled in our life விசுவாசத்தினால நிறைய வாக்குத்தத்தங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம் if you believe you will see the glory of god wherever you are நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் எங்கெல்லாம் நீங்க இருக்கிறீர்களோ அங்கெல்லாம் தேவனுடைய மகிமையை காண முடியும் பட் ஆனால் only in part ஆனால் எல்லாமே ஒரு பகுதிதான் that is not our complete அது நம்மளுடைய முழுமை அல்ல only partly ஒரு பகுதி மட்டும் தான் பார்க்க முடியும் what is the other part of our faith அந்த விசுவாசத்தின் இன்னொரு பகுதி என்ன what is the other part of our faith நம்மளுடைய விசுவாசத்தின் இன்னொரு பகுதி என்ன through faith we want to see all these things happening in me in my family in my church might be in my city or my whichever we are so much close to link to we might want to see that as we are living the promises getting fulfilled நாம் விசுவாசத்தின் மூலமாக காரியங்கள் நடக்கப்படுவது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப்படுவது என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்துல என்னுடைய சபையில என்னுடைய நகரத்துல நாம் எங்கேயெல்லாம் நாம் நெருக்கமாக இருக்கிறோமோ அந்த இடங்களில் நாம் பார்க்க வேண்டும் நிறைவேற வேண்டும் என்று நினைப்போம் but what is the other part of our faith ஆனால் விசுவாசத்தின் இன்னொரு பகுதி என்ன is living for the days which you will not see நீங்கள் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக வாழ்கிறது do you know that a very important part of your faith is to live for the day which you will not see
உங்களுக்கு தெரியுமா, விசுவாசத்தின் முக்கியமான பங்கு நீங்கள் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக வாழ்வது என்பது. We are called and we will see in the days that we live, our faith will operate. That is the first part. நாம் அழைக்கப்பட்டது, நாம் வாழ்கிற இந்த நாட்களில் அந்த விசுவாசம் செயல்படுகிறது, அது ஒரு பங்கு. I don't think we'll have much difficulty in accepting that part of the faith. நான் நினைக்கவில்லை இந்த முதல் பங்கான இந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வந்து நமக்கு ஒரு கஷ்டமும் இருக்கும் என்று. But the second part of the faith, which were the heroes of the faith, they became heroes of faith, was ஆனால் இரண்டாவது பங்கானது, அந்த விசுவாசத்தின் இரண்டாவது பங்கானது, அதுதான் இந்த விசுவாசத்தின் தலைவர்கள் அவர்கள் நடந்த வாழ்க்கை. They lived for the days which they will not see. அவர்கள் காண முடியாத அந்த நாட்களுக்காக அவர்கள் வாழ்ந்தார்கள். They might have decided to see that those days. அவர்கள் அந்த நாட்களை காண வேண்டும் என்று வாஞ்சித்தார்கள். But they knew that they are living in faith, by faith, walking and everything for the days which they will not see. ஆனால் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் அந்த வாழ்கிற நாட்களில் காண முடியாத அந்த நாட்களுக்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். Our faith is a faith that cannot be confined to just ourselves or to our own surroundings. நம்மளுடைய விசுவாசமும் நம்மை மட்டும் குறித்து இல்லை, நம்மை சுற்றி இருக்கிற காரியங்களை மட்டும் குறித்து அதற்குள்ளாக கட்டுப்படுத்த முடியாது. We are called to walk the life of faith, walk by faith. நாம் விசுவாசத்தின் வாழ்க்கையில் நடப்பதற்காக, விசுவாசத்தின் மூலமாக நடப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். We are called to walk the walk which involves the future. நாம் எதிர்காலத்தில் இருக்கிற அதை குறித்து நடப்பதற்காக நாம் விசுவாசத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். We are called to walk taking into consideration living for the future. நாம் விசுவாசத்தில் அழைக்கப்பட்டது, நாம் எதிர்காலத்திற்காக அதை நாம் கருதி அதற்காக வாழ வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். The second part, அதற்காக மட்டும் இல்ல, அதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். We are called for that, you know. அது இரண்டாவது பங்கு, அதற்காகவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். That involves sacrifice. அதுல வந்து தியாகம் இருக்கிறது. That involves embracing and being assured of God's promise in our life. அதுல வந்து தேவனுடைய வாக்குத்தத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில கொடுத்ததை நாம் நம்பி அணைத்துக் கொள்வது இருக்கிறது. And to be frank, in a way we all know to live and do things for the days which we do not see, we will not see. We know to do that. நாம் தெளிவாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு தெரியும், நாம் இந்த நாட்கள், நாம் பார்க்க முடியாத நாட்களை குறித்து நாம் அதை நினைத்து வாழ்வதற்கு நமக்கு தெரியும். We all know in every other ways of our life, day to day, our struggles and sacrifices and things and everything, or major part or many of the part, might be living for the days which we ourselves know we will not see. நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே நாம் பார்க்காத அந்த நாட்களுக்காக நாம் வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கலாம். How many of you have gathered wealth, including me, and I'm not saying, I'm not getting it. How many of us have gathered wealth without thinking how much ever wealth we need? எத்தனை பேர், நான் வந்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எத்தனை பேர் வந்து நாம் எவ்வளவுக்கு நமக்கு தேவை என்று கூட தெரியாமல் எவ்வளவு நாம் வந்து சொத்துக்களை சேர்க்கிறோம். How many of us will go and put insurances after insurances? எத்தனை பேர் நாம் வந்து இன்சூரன்ஸ்க்கு மேல இன்சூரன்ஸ் போட்டு கொண்டிருக்கிறோம். Which is all right. அது எல்லாம் நல்லதுதான். But we are all gathering this as it comes, when the opportunity comes, we want more and more and more. Why inside we know we are gathering it to pass it on to someone, son, daughter, granddaughter, I'm saying daughter because daughter, okay, I can say son also, I have son also, okay, so daughter, granddaughter, great-granddaughter, great-great-granddaughter, great-great-great-great-granddaughter, if we get an option, we will do that, you know, God, you know, we'll do that, God will give us ways also for that, yes. God given ways itself. நமக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சுனா நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்க்க முடியுமோ நமக்கு சேர்ப்போம், நம்மளுடைய மகளுக்கு சேர்ப்போம், மகனுக்கு சேர்ப்போம், இன்னும் பேத்திகளுக்கு சேர்ப்போம், பேர பிள்ளைகளுக்கு சேர்ப்போம், இன்னும் கொள்ளு பேத்திகளுக்கு சேர்ப்போம், கொள்ளு பேரர்களுக்கு சேர்ப்போம், இப்படி நம்ம சேர்த்துக்கொண்டே போவோம். நமக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா இன்னும் சேர்த்துக்கொண்டே போவோம். No, I'm not saying don't gather. We should really gather and invest and keep, because it's no point in now taking that I'm not going to gather, but instead of that I'm just going to enjoy with that money. That is another problem.
ஓகே. நான் வந்து சேர்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, நீங்கள் சேருங்கள், அது நல்லது. God given ways, you know, everyone needs to invest and deal wisely with whatever God gives. தேவன் கொடுக்கிறதை நாம் எல்லோரும் நாம் ஞானமாக நாம் அதை சேர்க்க வேண்டும், செய்ய வேண்டும். But the point that I'm covering is, ஆனால் நான் சொல்ல வருகிற குறிப்பு என்னவென்றால், do we not know that many or some of the things that we are doing is surely we know that we are not going to see the days, we will not see those days when whatever we have gathered together is going to give result. நமக்கு வந்து நிச்சயமா தெரியும், நாம எல்லா என்னவெல்லாம் சேர்க்கிறோமோ சேர்த்து கொடுக்க போகிறோமோ அதுல அந்த நாட்கள்ல என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து நமக்கு தெரியாது. Where that thing is being utilized and being enjoyed, we won't see those days. அந்த நாட்களை நாம் பார்க்க மாட்டோம். எப்படி அவர்கள் அதை வந்து அனுபவிக்கிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் நாம் அந்த நாட்களை நாம் பார்க்க மாட்டோம். But we still tirelessly work for the benefit of those days which we do not, will not see. ஆனால் நாம் பார்க்க முடியாத, பார்க்காமல் இருக்கிற அந்த நாட்களுக்காக சோர்வே இல்லாமல் நாம் இன்றைக்கு உழைக்கிறோம். Am I right? நான் சொல்கிறது சரியா? Am I right? நான் சொல்கிறது சரியா? Yes, we know to live for the days that we will not see. நாம் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக நாம் வாழ்வதற்கு நமக்கு தெரியும். A major part of the heroes of faith was, இந்த விசுவாசத்தின் தலைவர்களின் பெரிய பங்கு என்னவென்றால், they are living involved. அவர்களுடைய வாழ்க்கை அதோடு கலந்திருக்கிறது. They lived for the days that they will not see. அவர்கள் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக அவர்கள் வாழ்ந்தார்கள். They embraced the promise, they were assured of the great promises of God, knowing that they are living, there is a purpose, but they are living for the days that they will not see, but whoever is there in that day will enjoy it. அவர்களுக்கு தெரியும் தேவன் அழைத்த அழைப்பு என்ன, அவருடைய திட்டம் என்னவென்று. அவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும் தேவனுடைய வாக்குத்தத்தை அவர்கள் முழுமையாக நம்பி அணைத்து கொண்டு அதற்காக அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும் மற்றவர்கள் அதை அனுபவிப்பார்கள், வாழ்வார்கள் என்று. In Hebrews chapter 11 verse 39-40, எபிரேயர் 11:39-40, and all of these having obtained a good testimony through faith did not receive the promise. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். Now verse 40 is important. 40வது வசனம் முக்கியமானது. God having provided something better for us, that they should not be made perfect apart from us. அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாத படிக்கு விசேஷித்த நன்மையானது ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். Now what is God provided for us? தேவன் நமக்கு கொடுத்தது என்ன? God has provided something better for us. தேவன் நமக்கு நன்மையான ஒன்றை, விசேஷித்த ஒன்றை நமக்கு அது கொடுத்திருக்கிறார். Okay, they saw some of the promises, they didn't receive those promises. Now for us, what is better? அவர்கள் சில வாக்குத்தத்தின் சில பகுதிகளை அவர்கள் பார்த்தார்கள், சில வாக்குத்தத்தின் சில பகுதிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. நமக்கு என்ன விசேஷித்தது இங்கே இருக்கிறது? God has provided something better for us. தேவன் நமக்கு விசேஷித்த ஒரு காரியத்தை நமக்கு நமக்கென்று வைத்திருக்கிறார். That I'll say. அதை நான் சொல்கிறேன். But the second part again says. இரண்டாவது பகுதி. That they, the heroes of faith, that they should not be made perfect apart from us. அவர்கள் அந்த விசுவாசத்தின் தலைவர்கள், அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாத படிக்கு. So Abraham's and Isaac or Moses or Enoch or whosoever's perfection is through us, our part in them as well. இப்பொழுது அபிரகாம், மோசஸ், ஈனோக்கு யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்மளுடைய பங்கு அதில் இருக்கிறது, அவர்கள் பரிபூரணம் அடைவதற்கு. This is what God is saying. இதுதான் தேவன் சொல்கிறார். So are we in the climax now? நாம் இப்ப கிளைமாக்ஸ்ல இருக்கிறோமா? Are we at the end of the story? Are we living in this world as the end of the story? நாம் இந்த உலகத்துல வந்து இந்த கதையின் முடிவு பகுதியில வாழ்கிறோமா? No. இல்ல. I don't think we are the end of the story. நான் நினைக்கவில்லை நாம் தான் முடிவு பகுதியாக இருக்கிறோம். We might think that we in the whole God's creation and this whole thing, we are the end story where they all struggled, they all had unfulfilled or they didn't receive the promise. All the promises has come to us. For us now, every promises is there for us and that's it. I can just enjoy that promises and live in that promises.
தட் மீன்ஸ் ஐ ஆம் த எண்ட் ஆஃப் த ஸ்டோரி. ஆல் த ப்ராமிசஸ் ஹஸ் கம் டு மீ, தட் இஸ் மீ எண்ட். ஐ ஆம் த கிளைமேக்ஸ், ஐ ஆம் தி ஃபைனல் ஹீரோ, குட் எண்டிங், இஸ் இட்? இப்பொழுது அவர்கள் எல்லோரும், அந்த விசுவாசத்தின் தலைவர்கள் எல்லாம், அவர்கள் வாக்குத்தத்தை பெற்றார்கள், அவர்கள் ஒரு பகுதியை பெற்றார்கள், மீதியை பார்க்கவில்லை, அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், எல்லாம் செய்தார்கள். இன்றைக்கு அந்த வாக்குத்தம் எல்லாம் நமக்கு வந்துவிட்டது, நாம் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நாம் சந்தோஷமாக அந்த கதையின் முடிவு பகுதியில் இருக்கிறோமா? இல்லை. We can say that through Jesus, all of the promises are a yes and an amen to me. So I am the climax. Abraham, thank you for struggling for me so much to bring everything to me. Now I will come to heaven and we will be made perfect. Am I the climax? Am I? இப்பொழுது வந்து, ஓ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஓ ஆண்டவரே, நன்றி. ஆபிரகாம், நீங்கள் எனக்காக எல்லா கஷ்டங்களையும் நீங்கள் பட்டீர்கள். இன்றைக்கு நான் அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிறேன். நான் கதையின் முடிவு பகுதியில் இருக்கிறேன். நாம் ஒரு நாளைக்கு பார்ப்போம் என்று இருக்கிறதா? There are promises that we will see in part by faith. We will see miracles, we will see healing, we will see divine guidance, we will see divine providence. நாம் வாக்குத்தத்தங்களின் ஒரு பகுதியை நாம் பார்ப்போம். அதில் அதிசயங்கள் இருக்கிறது, அதில் சுகமளிக்கிறது இருக்கிறது, அதில் வழி நடத்துதல் இருக்கிறது, தெய்வீக பலன் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. We will receive divine favor, we will receive human favor. நமக்கு தேவனிடத்திலிருந்தும் நமக்கு தயவு கிடைக்கும், மனிதனிடத்திலிருந்தும் தயவு கிடைக்கும். We will move mountains. நாம் மலைகளை பெயர்ந்து நகர்த்துவோம். And this all we will see only by walking and in union with God and with our strong faith. That's what we will see here in this earth also. இந்த உலகத்துல நாம் இதை பார்க்கிறது கூட, நாம் எல்லோரும் விசுவாசத்துல நடந்து தேவனோட ஒருங்கிணைந்து நாம் வல்லமையான விசுவாசத்தோடு இருக்கும் பொழுதுதான் நான் இந்த பூமியில் இதையும் நாம் பார்க்க முடியும். But we are not just called for that. ஆனால் நாம் அதற்காக மட்டும் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. But we are called for the days which we will not see as well. ஆனால் நாம் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காகவும் நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். Is your living for the days that you will not see? உங்களுடைய வாழ்க்கை நீங்க பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கிறதா? Sometimes our faith will motivate us and guide us and direct us so much in living up to the point where we can see or up to the point where we think we can we will be happy. Might be my church, might be my son, if you see my great grandson, my grandson, then we'll extend it to my great grandson. Maximum that's what our eyes will go in this world. நம்ம பார்த்தோம்னா what we see, நம்மளுடைய விசுவாசத்துல எவ்வளவு எந்த அளவுக்கு நாம் போக முடியும் என்றால், நாம் வந்து நம்மளுடைய நமக்காக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய பிள்ளைகளுக்காக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய பேர பிள்ளைகளுக்காக இருக்கலாம், எவ்வளவு நம்ம பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் போக முடிகிறதாக இருக்கலாம். If our faith does not guide us in the direction of living for the days that we are not going to see, இந்த நம்மளுடைய விசுவாசம் நாம் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காக வாழ்கிற அந்த வழியில் நம்மை நடத்தவில்லை என்றால், then we need to ask God. நாம் தேவனிடத்தில் கேட்க வேண்டும். I want to know you more. நான் இன்னும் உங்களை அதிகமாக அறிய வேண்டும். I want to know your purposes. உங்களுடைய திட்டங்களை நான் அறிய வேண்டும். Reveal yourself to me. உங்களை எனக்கு வெளிப்படுத்துங்கள். In all the ways possible, Lord. எந்தெந்த வழியில முடியுமோ அந்தந்த வழியில் தேவனே. So that I will now live this day embracing and being assured of God's promise in my life, but living this life for the future days which I will not see. அப்பொழுது இன்றைக்கு எனக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் நம்பி அணைத்து கொண்டு, அதோடு கூட இன்னும் நான் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காகவும் நான் வாழ்கிறவனாக இருப்பேன். By choosing to live by faith today, you are also choosing to live by faith for the days that you are not going to see. நீங்கள் இன்றைக்கு விசுவாசத்தில் நடப்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது, நீங்கள் அதே போல காண முடியாத அந்த நாட்களுக்காக வாழ்கிறதையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். You know what it is? Abraham, all the heroes of faith are not made perfect without us. That's what the word says here. இங்கே அதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, அந்த விசுவாசத்தின் தலைவர்கள் எல்லாம் நம்மை அல்லாமல் அவர்கள் பூரணப்படவில்லை. Verse 40, God has provided something better for us. Why something better has been provided? That they should not be made perfect apart from us. So a part of their perfection, a part of Abraham's perfection, a part of Moses's perfection, promises being fulfilled is us.
இஸ் அஸ். வி ஆர் அ பார்ட் ஆஃப் தேர் பர்ஃபெக்ஷன். இங்கே அவர் அதான் தேவன் சொல்கிறார், நம்மை அல்லாமல் பூரணராகாத படிக்கு விசேஷத்தை நன்மையானது ஒன்றை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார் என்று. அந்த அபிரகாமின் ஒரு பகுதியான அந்த விசுவாசம் வாக்குத்தத்தம், மோசேயின் ஒரு பகுதியான வாக்குத்தத்தம், அதெல்லாம் நம் மூலமாக அது நிறைவேற வேண்டும் என்று தேவன் வைத்திருக்கிறார். Now do you not know that we will also not be made perfect without the promises being fulfilled by the future generations? இப்போ உங்களுக்கு தெரியுமா, இப்பொழுது அந்த எதிர்காலத்து அந்த சந்ததிகளின் அந்த வாக்குத்தத்தங்கள் அவர்கள் மூலம் நிறைவேறாமல் நாமும் பூரணராக முடியாது என்று. Just like Abraham is not perfect because of me, I will not be perfect without the future generation for whom I have lived out. எப்படி அபிரகாம் நம் இல்லாமல் நம்மை அல்லாமல் அவர் வந்து பூரணராக முடியாதோ, அதே போல எதிர்கால சந்ததிகள் இல்லாமல் நாமும் பூரணராக முடியாது. There was one, I just want to bring it to a close, but I just want to give an example of how sometimes we deny to live for the days that we will not see. நான் இதோடு நான் ஒரு ஒரு கதையை சொல்லி நான் ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். எப்படி நாம் இந்த நான் பார்க்க முடியாத நாட்களுக்காக வாழ்வதை நாம் எப்படி மறுதலிக்கிறோம் என்று. In the Old Testament there was a king Hezekiah, a king of Judah. He was a he is well known for his supplication and a man of prayer. பழைய ஏற்பாட்டில் நான் பார்க்குறோம், ஹெசேக்கியா ராஜா அவர் வந்து ஜெபிப்பதற்கு எல்லாத்துக்கும் அவர் மிகவும் வல்லமையாக. You don't need to read it, but you can go home and read it for your interest. It is 2 Kings chapter 19 and verse 20. 2 Kings chapter 19, 2 Kings chapter 20. இப்பொழுது நான் படிக்க போறதில்லை, ஆனால் நீங்கள் வீட்டில் போய் படித்து பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் 19 20. He prayed and he pushed aside, thwarted many enemies by his prayer, by his supplication, by going and crying out to the Lord. அவர் அவருடைய ஜெபத்தின் மூலமாகவும் அவருடைய வேண்டுதலின் மூலமாகவும் தேவனிடத்தில் சென்று பல எதிரிகளை அவர் தள்ளினார் ஒரு பக்கமாக. In 2 Kings chapter 19 verse 8 to 19 if you read, that's what happened when the enemy was going to come. He went and prayed to the Lord, cried to the Lord, supplication, and the enemy was pushed aside. God gave victory through King Hezekiah to that king Sennacherib who came opposing him. இங்கே நீங்க ரெண்டு ராஜாக்கள் 19 நீங்கள் போய் பார்க்கலாம். அவர் வந்து அவருடைய எதிரிகள் அந்த ராஜா ஹெசேக்கியா ராஜாவுக்கு எதிராக அவருடைய எதிரிகள் வரும்பொழுது அவர் தேவனிடத்தில் சென்று அவர் ஜெபம் செய்து மன்றாடி அவர் அந்த எதிரிகளை தள்ளினார். And then he fell ill, he fell sick, he went to his deathbed sick and he asked for extension of his life. He pleaded, he gave us, God gave a word that your life is going to end. He went and prayed and cried and he got an extension for his life. ஆனால் அவர் நோய்வாய்ப்பட்டு அவர் நோய் வியாதி படுக்கையில் இருக்கும் பொழுது தேவன் அவருக்கு நீர் மறிக்கப் போகிறாய் என்று அவர் தேவன் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்கு பிறகும் அவர் தேவனிடத்தில் சென்று அவர் கதறி அழுது அவருடைய வாழ்க்கையை இன்னும் அவர் நீட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். That is there in 2 Kings chapter 20 verse 12 to 19. அது ரெண்டு ராஜாக்கள் 12 19 வரைக்கும் இருக்கு. But after that Hezekiah, who knows to cry out to the Lord, supplication, receive from the Lord for his life, for his kingdom, for his health. அவர் தேவனிடத்தில் அவர் கதறி அழுது அவருடைய வாழ்க்கைக்காக தேவனிடத்தில் அவருடைய ராஜ்யத்திற்காக தேவனிடத்திலிருந்து அவர் அதற்கு பதில் பெற்றுக்கொண்டதற்கு பிறகு. What happened was there a word of God came to King Hezekiah because of a situation. A word of God came to Hezekiah. அந்த ஒரு சூழ்நிலையினால தேவனுடைய வார்த்தை அந்த எசேக்கியா ராஜாவுக்கு வந்தது. What was that word? அது என்ன வார்த்தை? In 2 Kings chapter 20. ரெண்டு ராஜாக்கள் 20. From verse 16 onwards if you read, verse 16 to 18. 16 இருந்து 18 வரைக்கும். Then Isaiah said to Hezekiah, hear the word of God. Behold, the days are coming when all that is in your house and what your fathers have accumulated until this day shall be carried to Babylon. Nothing shall be left, says the Lord. இங்கே 16-17 அப்பொழுது எசேக்கியாவை நோக்கி கர்த்தருடைய வார்த்தையை கேளும், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். Verse 18. 18. And they shall take away some of your sons who will descend from you, who you will beget, and they shall be eunuchs in the palace of the king of Babylon.
18 நீர் பெறப்போகிற உமது சந்தானமாகிய உமது குமாரர்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரர்களாய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். This was the word of God that came to Hezekiah. இதுதான் தேவனுடைய வார்த்தை எசேக்கியாவுக்கு வந்தது. The very Hezekiah who prayed and cried unto the Lord and pushed away God's word saying that the enemy is coming against you, the very word that God gave saying you are going to die, he prayed and he extended his life, he got a healthy life, that the same Hezekiah responded. இந்த எசேக்கியா எப்படி தேவனிடத்தில் ஜெபித்து போராடி வேண்டுதல் செய்து அவனுக்கு வந்த எதிரிகளை எல்லாம் அவன் ஒரு பக்கமாக தள்ளி அவன் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும் பொழுதும் அவன் தேவனிடத்தில் அவனுடைய வாழ்க்கை முடிய போகுது என்று தேவன் சொல்லியும் அவன் தேவனிடத்தில் மன்றாடி அவனுடைய வாழ்க்கையை நீட்டிக்க பண்ணினா, அதே எசேக்கியாவிடம் இன்றைக்கு தேவன் இந்த வார்த்தையை பேசுகிறார். What was Hezekiah's response? எசேக்கியாவுடைய பதில் என்ன? Verse 19. 19. So Hezekiah said to Isaiah, the word of the Lord which you have spoken is good. அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான். For he said, will there not be peace and truth at least in my days? என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான். The same Hezekiah who can receive every promises of God now wanted peace and security in his day by faith, but not ready to live out or cry out to the Lord for the future days which he is not going to see. இந்த எசேக்கியா தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட இந்த எசேக்கியா இன்றைக்கு அவருக்கு சமாதானமும் சந்தோஷமும் அவருடைய நாட்களில் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். அவர் எதிர்காலத்திற்காக அவர் மன்றாடவோ கதறவோ விரும்பவில்லை. Sometimes our faith might be like that. சில நேரங்களில் நம்மளுடைய விசுவாசம் இப்படியாக இருக்கலாம். But the heroes of faith was not that. ஆனால் விசுவாசத்தின் தலைவர்கள் அப்படி அல்ல. They lived in the middle of circumstances, situations with sacrifice and losing things, passing through things, gaining things from kingdom of God so that they can also live their life today for the days that they are not going to see. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பகுதியை மட்டும் பார்த்து எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் அவர்கள் கடந்து சென்று அவர்களுடைய வாழ்க்கையை கடந்து அவர்கள் பார்க்க முடியாத அந்த நாட்களுக்காகவும் அவர்கள் வாழ்கிறவர்களாக இருந்தார்கள். Let us give thanks to the Lord of our generations. நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். The Lord of our generations. சந்ததிகளுக்கு தேவன். So there's a Lord of our generations. சந்ததிகளின் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். Satan wants to destroy generations. சாத்தான் சந்ததிகளை அழிக்க விரும்புகிறான். God wants to establish generations. ஆனால் தேவன் சந்ததிகளை விரிவாக்க விரும்புகிறார். Do you not know that you have been called to live today also for the future that you will not see, the future very days that you will not see? நீங்களும் இன்றைக்கு நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் பார்க்க முடியாத பார்க்க கூடாத அந்த நாட்களுக்காக இன்றைக்கு வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாதா? Do you not know that the crown that you are receiving from the Lord is a perfect only through the future generations that are going to come? உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள போகிற அந்த கிரீடமானது உங்களுடைய அந்த எதிர்கால சந்ததிகள் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக தான் நீங்கள் பரிபூரணராக போகிறீர்கள். Abraham's crown is going to be perfect only by my fulfilling of promise in my life, the same way I am going to be perfect only through the fulfilling of the life for whom I have been called for the generations. எப்படி ஆபிரகாமுடைய அந்த கிரீடமானது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நிறைவேறுவதன் மூலமாக அவருக்கு கிடைக்கிறதோ அதே போலதான் எனக்கு கிடைக்கிற கிரீடமும் என்னுடைய எதிர்கால சந்ததிகள் அவர்களின் வாக்குத்தத்தம் நிறைவேறும் பொழுதுதான் எனக்கு கிடைக்கும் என்று. 1 Thessalonians chapter 2 verse 17 to 20, that is the final verse. 1 Thessalonians 2 17 to 20. So here Apostle Paul is saying, but we brethren, having been taken away from you for a short time in presence, not in heart, endeavored more eagerly to see your face with great desire. சகோதரரே, நாங்கள் இருதயத்தின்படி உங்களோடு இருந்து சரீரத்தின்படி கொஞ்ச காலம் உங்களை விட்டு பிரிந்திருக்கிறபடியினாலே உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும் என்று மிகுந்த ஆசையோடு அதிகமாய் பிரயத்தனம் பண்ணினோம். Verse 18, therefore we wanted to come to you, even I, Paul, time and time again, but Satan hindered us.
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாய் இருந்தோம். பவுலாகிய நானே வர மனதாய் இருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். Verse 19 and 20. 19-20. For what is our hope, our joy, our crown of rejoicing? எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாய் இருப்பவர்கள் யார்? Is it not even you in the presence of our Lord Jesus Christ as it is coming? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள்? For you are our glory and joy. நீங்களே எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமுமாய் இருக்கிறீர்கள். You are our glory and joy. நீங்களே எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமுமாய் இருக்கிறீர்கள். We are the glory and joy for Abraham and the heroes of faith. நாம் தான் ஆபிரகாமுக்கும் விசுவாசத்தின் தலைவர்களுக்கும் மகிமையும் சந்தோஷமா இருக்கிறோம். பட் ஃபார் அவர் க்ளோரி அண்ட் அவர் ஜாய் தேர் இஸ் எ ஜெனரேஷன் ஹூம் வி ஆர் கால்ட் அவுட் டு லிவ் ஃபார். ஆனால் நம்மளுடைய மகிமைக்கும் நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் அங்கு ஒரு தலைமுறை இருக்கிறது. அவர்கள் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை வாழ. Only then our joy will be made complete and perfect. அப்பொழுதுதான் நம்மளுடைய சந்தோஷம் பரிபூரணப்படும். Only then our glory is made complete and perfect. அப்பொழுதுதான் நம்மளுடைய மகிமை பரிபூரணப்படும். I thank and praise the Lord for the life of Pastor Barry Paul. பாஸ்டர் பெரி பாலோட வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord that he also lived for the future. நன்றி தேவனே, அவரும் எதிர்காலத்திற்காக அவர் வாழ்ந்தார். He would not have thought about seeing this day, but he lived those days, Lord. இந்த நாட்களை அவர் பார்ப்போம் என்று அவர் நினைக்கவில்லை, ஆனால் இந்த நாட்களுக்காக அவர் வாழ்ந்தார். But Lord, you separate us to live, O Father, for the future. தேவனே, நீங்கள் எங்களையும் பிரித்தி எடுங்க, தனித்து எடுங்க ஆண்டவரே, எதிர்காலத்திற்காக வாழ்வதற்கு. In Jesus' name we pray. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். Amen. Amen. Amen.